காலையில 9:30 மணி ஆயிடுச்சுங்க. ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த ஒரு கடையில போனேங்க. அந்த கடையோட பேர் என்னன்னே எனக்கு சுத்தமா தெரியல. ஆனா பியூர் வெஜ்ன்னு போட்டுருந்துச்சுங்க. சரி உள்ள போய் சாப்பிடலான்ட்டு நானும் எங்க அண்ணாங்க எல்லாரும் உள்ள போயிட்டோங்க. ரப்டி, பன் மஸ்கா, குல்ஃபி, கேரமல் கஸ்டர்ட்ன்னு எல்லா விதமான ஐட்டம் வந்துச்சுங்க. சரி அந்த கடை உள்ள எப்படி ஹைஜீனிக்கா பண்றாங்களான்ட்டு உள்ள போய் பார்த்துங்க. பரவால்ல ஓரளவுக்கு சுத்தமா தான் பண்றாங்க. அந்த கடையிலேயே ஜூஸ் எல்லாமே போடுறாங்கங்க. எனக்கு தெரிஞ்சு மும்பைல இருக்க இந்த கடையோட பேர் என்னன்னு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்டு நாங்க 2 இட்லி ஆர்டர் பண்ணோங்க. எப்படி தான் இருக்கு செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு. 2 இட்லி எடுத்துட்டு வந்து வச்சு 2 சட்னி மாரி இருந்துச்சுங்க. அந்த ரெட் கலர்ல இருக்கிறது என்னன்னு கேட்டா, அதுதான் சாம்பார்ன்றாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஜவ்வரிசி மாரி வடை மாரி சுட்டு வச்சிருந்தாங்க. அது என்னன்னு கேட்டு அது ஒண்ணு வாங்கி பிரிச்சு சாப்பிட்டு பார்த்தேங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறதால எனக்கு அந்த அளவுக்கு ஒண்ணும் டேஸ்ட் சூப்பரா இல்லங்க. ஆனா அங்க இருக்கவங்க நெறைய பேர் இத வாங்கி வாங்கி சாப்பிட்டாங்க. எங்க அண்ணாங்க எல்லாரும் அத டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அத கிட்ட எடுத்து பார்த்தா ஃபுல்லா ஜவ்வரிசி தாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் மும்பை வந்து சாப்பிட்டதால எனக்கு இங்க இருக்கிற ஃபுட் எதுவுமே அந்த அளவுக்கு ஒத்துக்கலங்க. சாப்பிட்டு அதுக்கான காசு குடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.